ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல் எஸ்எஸ் டபுள்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடியது இந்த சம்மர் வெக்கேஷனில் நம்ம ஃபேமிலியோடு போகக்கூடிய, அதுவும் செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் ஃபால்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எம்ஆர் வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து செங்கல்பட்டு இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே, அதுவும் 2 வீலரில் போகக்கூடிய டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் என்ஜாய் பண்ணக்கூடிய ரொம்ப சூப்பரான ஒரு இடமா வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து கண்டிப்பாகவே இருக்கும். நம்ம எல்லாருமே செங்கல்பட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வாட்டர் ஃபால்ஸ்னு போகணுமா, கண்டிப்பாக தாம்பரம் இல்லை சென்னை நோக்கி தான் நம்ம கண்டிப்பாக போவோம். ஆனால் செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இவ்வளோ ஒரு அமைதியான ஒரு வாட்டர் ஃபால்ஸ், ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த எம்ஆர் வாட்டர் ஃபால்ஸ் தான். இந்த எம்ஆர் வாட்டர் ஃபால்ஸ் வந்து நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் ஒரு கார்டன் ஏரியா இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் சின்ன சின்ன பெட்ஸ் வந்து அவங்க வந்து வளர்த்துட்ருக்குறாங்க. இந்த கார்டன் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஊஞ்சல் மட்டும் இருக்குது. இதுக்கு பின்னாடி அந்த ப்ளூ கலர் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்க, எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல நீங்கள் நாளைக்கு வர போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுட்டு கூட அவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் வெஜ் நான்வெஜ் எத்தனை பேருக்கு வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபுட்டு கூட ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி இங்கே ரூம்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நேராக ரைட் சைடில் ஒரு கிட்ஸுக்கான ஸ்விம்மிங் பூல். இதில் கொஞ்சம் பெரியவங்களுமே இதில் வந்து என்ஜாய் பண்ணலாம். இதில் 2 வந்து ஸ்லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஸ்லைட் பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து ஸ்லைட் பண்ணிவிட்டு வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் விடலாம். அந்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க வந்து ஸ்லைட் பண்ணிட்டு வந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் விடலாம். நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபேமிலி மட்டும் தான், ரொம்ப க்ரௌடே இல்லாமல் 2 ஃபேமிலி மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ ரொம்ப என்ஜாயபிள் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வாட்டர் ஃபால்ஸ், இது வந்து ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான ஒரு இடம்ன்றது இதுதான். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹைட்லேருந்தே இது வந்து இந்த ஃபால்ஸ் வந்து நம்ம மேலே வந்து விளையாடுது. ஸோ இதுலேயுமே பாருங்கள், க்ரௌடே கிடையாது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் இப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு இடம். ஸோ இந்த ஃபால்ஸ் வந்து ரைட் சைடில் இன்னொரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரியவங்க, இது வந்து கொஞ்சம் டெப்த் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். கிட்ஸு வந்து முதல் சொன்னோம் இல்லையா, அந்த பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னுமே ரொம்ப சூப்பராக, அதாவது இந்த சம்மரில் உங்களோட ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் இது வரைக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸ் தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சம்மர் வெக்கேஷனில் இந்த ஃபால்ஸை கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த எம்ஆர் வாட்டர் ஃபால்ஸ் தான் நான் சொல்லுவேன்.